சளி இருமலுக்கு ஒரு அருமையான தூதுவளை சூப் ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. தூதுவளையை நம்ம ஈஸியாக வளர்த்தவும் செஞ்சுக்கலாம். மாடி தோட்டத்தில் ஒரு தொட்டியில் வச்சிட்டோம்னா போதும், நல்லா வந்துடுங்க. தண்ணி அதிகமே தேவையில்லை இந்த தூதுவளை செடிக்கு. தூதுவளை இலைகள்லாம் பொரிச்சிக்கலாம். நம்ம சூப்புக்கு தேவையான ஒரு சீரகம் சும்மா ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகு கொஞ்சமாக ஒரு 10 மிளகு, கூடவே நமக்கு கருவேப்பிலை, பூண்டு ஒரு 5-6, தக்காளியும் ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கோங்க. இது செரி டொமேட்டோங்கிறதுனால நான் 5-6 போட்டிருக்கேன். நம்ம வீட்டிலனா ஒரு அரை தக்காளி போட்டுக்கோங்க. கூட உங்களுக்கு பச்சை வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா இதில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா பச்சை வெங்காயத்தை தனியாக கூட கொதிக்கிறப்ப போட்டுக்கலாங்க. ஸோ வடிகட்டிட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வெங்காயம் கட் பண்ணதை உள்ளே போட்டுட்டு அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியது தாங்க. ஒரு அருமையான சூப் ரெடி.